ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வென்டிலேஷன் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வென்டிலேஷன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதியாக இருந்துகிட்ருக்கு நம்ம வாழ்வாதாரத்தில். இந்த நம்ம மனிதர் வாழ்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா ஆக்சிஜனு, அப்புறம் வாட்டரு, இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். எதுக்கு ஏன் இது முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம காற்றுல இருந்து தான் நம்ம ஆக்சிஜன் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம ஹியூமன் பாடி நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த ஆக்சிஜன் தான். அதிலிருந்து நம்ம மெட்டபாலிசம் கிரியேட் ஆகுது. நம்ம பிரெயினுக்கு, பிளட் செல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான விஷயமா அமைகிறது இந்த ஆக்சிஜன்றது தான். நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக நம்ம வீடோ சரி, நம்ம ஒர்க் பண்ணுற விஷயம், நம்ம சுவாசிக்கிறது எல்லாமே ரொம்ப நேச்சுரலாகவே நம்ம கிடச்சிட்டு இருந்துச்சு. இந்த காற்று, இந்த ஆக்சிஜன்றது ரொம்ப பியூராகவே கிடச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற இந்த கிளைமேட் சேஞ்சில், இப்போ இருக்கிற இந்த பொல்யூஷனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எதுவுமே அந்த அளவுக்கு பியூராக கிடைக்கிறது இல்லை, நமக்கு ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. அதனால நம்ம வி கோ ஃபார் மெக்கானிக்கல் வென்டிலேஷன். நம்ம இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஒரு நார்மலான நேச்சுரல் வென்டிலேஷன் சொல்கிறோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு மெக்கானிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதாவது ஏர் மூவ்மெண்ட்ஸ்க்காகவோ இல்லை ஏர் ரீசர்க்குலேஷனுக்காகவோ யூஸ் பண்ண மாட்டோம். இது நேச்சுரலாகவே நடக்கும். இந்த நேச்சுரல் வென்டிலேஷன்ன்றது எப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம நார்மலாக விண்டோஸை ஓப்பன் பண்ணி வைக்கிறதுனாலையோ, இல்லை நம்ம டோர்ஸ் இருக்குது வீட்டில் ஒரு ஸ்பேஸ் இல்லைனா அது ஓப்பன் பண்ணி வைக்கிறதுனாலையோ நடக்கிற வென்டிலேஷன் தான். இதுக்கு சிம்பிளான டெஃபினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே இருக்க காற்று வெளியில் போகிறதும், வெளியில் இருக்கிற காற்று நேச்சுரலாகவே உள்ளே வரதும் தான் ஒரு நேச்சுரல் வென்டிலேஷனுக்கான சிம்பிள் டெஃபினேஷன். இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர் டென்சிட்டி டிஃப்ரென்ஸ்னால நடக்குது. வெளியில் இருக்க ஏர் டென்சிட்டிக்கும் உள்ளே இருக்க ஏர் டென்சிட்டிக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ்னால நடக்கிறது தான் நேச்சுரல் வென்டிலேஷன். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ரிமூவல் ஆஃப் கண்டாமினேட்டட் ஏர். இந்த ரிமூவல் எப்படி நடக்குது அப்படின்னா, எக்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா உள்ளே இருக்க ஏரை வெளியில் அனுப்புறதுனாலையோ, அதாவது அந்த ஏர் சர்க்குலேஷன் ஆகுது பார்த்தீங்களா, அதனால் வெளியில் இருக்க ஏர் உள்ளே வரதுனால உள்ளே இருக்க ஏர் வெளியில் போயிடும். என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த வென்டிலேஷனோட ஃபங்க்ஷன் என்னென்னலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். எலிமினேஷன் ஆர் கண்ட்ரோல் ஆஃப் சோர்சஸ். ஃப்ரெஷர் சப்ளை ஆஃப் கண்டாமினன்ஸ் அப்படின்னா என்னென்னா, ஃப்ரெஷ்ஷாக வெளியில் இருக்க ஏர் உள்ளே வரும். நம்ம ஒரு கன்ஃபைன்டான ஸ்பேஸ்க்கோ இல்லை ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு நம்ம வென்டிலேஷன் தேவை அப்படின்னு சொல்லி விண்டோ ஓப்பன் பண்ணுறோம் இல்லை டோர் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா வென்டிலேஷன் உள்ளே ஏர் உள்ளே வரும். ஃப்ரெஷ் ஏர் வெளியில் இருக்க ஆம்பியன்ட் ஏர் உள்ளே வரும். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பர் ஏர் டிஸ்ட்ரிபியூஷன். ஏர் த்ரூ த ஏரியா கவர் ஆகும். ஏர் ஃபில்ட்ரேஷன், பியூரிஃபிகேஷன் அப்படின்னு சிம்பிளாக நம்ம சொல்லலாம். ஏர் பியூரிஃபை ஆகிட்டு உள்ளே வரும், இண்டோருக்குள்ளே வரும். இதுதான் ஒரு நார்மலான ஒரு ஏர் சர்க்குலேஷன் ஃப்ளோ. இது நேச்சுரலாக நடக்கக்கூடிய ஒரு ஃப்ளோ. நம்ம விண்டோஸும் டோர்ஸும் எந்தெந்த டைரக்ஷனில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ரூம் எடுத்துக்கிட்டோன்னா, நம்ம விண்டோஸ் இருக்குன்னா ஈஸ்ட் வெஸ்ட்டு இருக்குன்னா அது ஒரு மாதிரி ஏர் ஃப்ளோ நடக்கும். ஈஸ்ட்டு சவுத் இருக்குன்னா அது ஒரு மாதிரியான ஏர் ஃப்ளோ டைரக்ஷன் நடக்கும். நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லி ரெண்டாக பிரிப்போம். நம்ம ஏர் உள்ளே வர்றப்ப அது ப்ரெஷர் அதிகமாகும், அதாவது பாசிட்டிவ் ப்ரெஷர்னு சொல்லுவோம். ரூமை விட்டு வெளியில் போகிறப்போ அது நெகட்டிவ் ப்ரெஷராக வெளில போகும். நெகட்டிவ் ப்ரெஷர்னு சொல்கிறோம் அப்படின்னா, ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். உள்ளே வரப்போ ப்ரெஷர் அதிகமாகவும், வெளியில் போகிறப்போ ப்ரெஷர் கம்மியாகவும் இருக்கும். அதனால் நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டாக பிரிக்கிறோம். இன்ன வரைக்கும் நேச்சுரல் வென்டிலேஷன் என்னென்னு பார்த்தோம். இது மெக்கானிக்கல் வென்டிலேஷன் அப்படின்றது என்னென்னு பார்ப்போம். அது ஒரு எக்யூப்மெண்ட் யூஸ்டு டு சர்க்குலேட் ஏர். இது பை மீன்ஸ் ஆஃப் ஒரு மெக்கானிக்கல் டிவைஸை வச்சு நம்ம ஒரு ஏரை சர்க்குலேட் பண்ணுறோம். ஏன் சர்க்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நேச்சுரலாக டைம் ஆகும், இல்லை நேச்சுரலாக அந்த இடத்துல ஒரு விண்டோவோ இல்லை நேச்சுரலாக நம்மளால் பண்ண முடியல அப்படின்றப்போ நம்ம மெக்கானிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்க்கு நம்ம போகிறோம். சீக்கிரமாக இந்த ஏர் சர்க்குலேஷனை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக. இதுலேயே 3 டைப் ஆஃப் வென்டிலேஷன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் வென்டிலேஷன், மெக்கானிக்கல் வென்டிலேஷன் அண்ட் ஹைப்ரிட் வென்டிலேஷன். ஹைப்ரிட்ன்றது நத்திங் பட் மிக்ஸ்டாக இருக்கும். நேச்சுரல் வென்டிலேஷனும் இருக்கும், மெக்கானிக்கல் வென்டிலேஷனும் கலந்து இருக்கும். ஜன்னலும் ஓப்பன் பண்ணியிருப்போம், ஃபேனும் ஓடிட்டு இருக்கும். அதுதான் நேச்சுரல் மிக்ஸ்டு வென்டிலேஷன் அப்படின்னு சொல்கிறது. ரேட்டுன்றது அப்படின்னா என்னென்னா, எவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் ஏர் உள்ளே அனுப்புகிறோம், எந்த அளவுக்கு ஏர் உள்ளே ஃப்ளோ ஆகுது, அவுட்சைடில் இருக்க ஏர் உள்ளே எவ்வளோ போகுது அப்படின்ற ஒரு மெஷர் தான் வென்டிலேஷன் ரேட் அப்படின்னு சொல்கிறோம். ஏர் டிஸ்ட்ரிபியூஷன், ஏர் ஃப்ளோ பேட்டர்ன் அப்படின்றது என்னென்னா, டைரக்ஷன் ஆஃப் ஏர் ஃப்ளோ. இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஒரு டயக்ராம் பார்த்தோம்ல. இப்போ எந்த டேரக்ஷனில் ஏர் வருது, நம்ம விண்டோஸ் இருக்கிற டேரக்ஷனோ சரி, இல்லை டோர் இருக்க டேரக்ஷனோ சரி. இப்போ நம்ம ஒரு ஃபேன் ஓடிட்டுருக்கு அப்படின்னா, நம்ம ஒரு டோர் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இல்லை விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா,
ஒன் டைரக்ஷன் ஆஃப் ஒரு பக்கம் இருந்து ஏரை வந்து சக் பண்ணி இன்னொரு டைரக்ஷனுக்கு வந்து சர்க்குலேட் பண்ணும். என்டையராக வந்து அந்த தடவை அந்த ஸ்பேஸும் வந்து ஃபுல்லாக வந்து ஏரால் முழுகடிக்கப்பட்டு திருப்பி இன்னொரு டைரக்ஷனில் வந்து ஏர் வந்து வெளியில் போகும். அதுதான் வந்து ஏர் டைரக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஏர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து அந்த நம்ம ஸ்பேஸுக்கு ஃபுல்லாக வந்து நம்ம ஏரை கொடுக்கணுன்ற ஒரே ஒரு கான்செப்ட்னால தான் ஏர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறோம். இதுதான் வந்து ட்ரெடிஷ்னலான நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வீடு. நம்ம இன்னமும் வந்து இந்த மாதிரியான வீட்டில் வந்து நம்மளும் இருந்துட்டு தான் இருக்கோம். இது வந்து நார்மலாகவே வந்து வெண்டிலேஷன் நடக்கும். இங்கே நம்ம ஒரு ஃபேனோ இல்லை ஒரு ஏர் கண்டிஷனரோ இங்கே நடக்கிற ஏர் சர்க்குலேஷன் பேர் தான் வந்து நேச்சுரல் வெண்டிலேஷன் அப்படின்றது நம்ம சொல்லுவோம். இது பாருங்கள், மேலே வந்து பாசிட்டிவ் ப்ரெஷர்ன்றது வந்து உள்ளே வர்றப்போ அது கான்டாக்ட் ஆகிறப்போ இது வந்து விண்ட் ஃப்ளோ டைரக்ஷன். நெகட்டிவ் ப்ரெஷர் வந்து லீவிங் அப்போ வந்து நெகட்டிவ் ப்ரெஷராக வந்து வெளியில் போகும். இதுவும் ஒரு டைப் ஆஃப் வந்து நேச்சுரல் வெண்டிலேஷன் தான். இதில் வந்து விண்டோஸ் இருக்கும், டோர்ஸ் இருக்கும். மேலே வந்து நம்ம சீலிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஏர் கேப்ஸ் இருக்கும். அந்த ஏர் கேப்ஸ் மூலிமா நார்மலாகவே வந்து விண்ட் டைரக்ஷனில் விண்டு வந்து ஏர் வந்து இப்போ வந்து நம்ம சீலிங் இருக்க வீடுக்கெலாம் போயிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து நேச்சுரல் வெண்டிலேஷன்ன்றது வந்து சீலிங் மூலிமா நடக்காது. ஆனால் இங்கே இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் வீட்டில் என்ன நடக்கும்னா சீலிங்லேயும் இருந்தும் வந்து நமக்கு ஏர் ஃப்ளோன்றது வந்து கிடைக்கும். அதனால் வந்து நேச்சுரலாகவே வந்து வீடு ஃபுல்லாக ஏர் சர்க்குலேஷன்ன்றது இருக்கும். பேஸ்ட் ஆன் கிளைமேட் வந்து வெளியில் இப்போ சம்மரில் வந்து ஹாட்டாகவும் வின்டரில் வந்து கூலிங்காகவும் இருக்கும். இங்கே நம்ம எந்த ஒரு மெக்கானிக்கல் எக்யூப்மெண்ட்ஸுமே நம்ம யூஸ் பண்ணாமல் ஏர் ஃப்ளோன்றது வந்து நேச்சுரலாக நடக்கும். இதுதான் வந்து ஒரு காமனான ஏர் சர்க்குலேஷன் பேட்டர்ன். இதுவும் வந்து நேச்சுரல் சர்க்குலேஷன் தான். இப்போ ஒரே ஒரு விண்டோ மட்டும் இருக்குது அப்படின்னா அந்த ஏர் வந்து உள்ளே வந்துட்டு அதே ஏரை வந்து திரும்ப அதே வழியாக வெளில போகும். இல்லை ஒன் ஆர் மோர் விண்டோஸ் இருக்குது, இல்லை ஒன் ஆர் மோர் வந்து ஏர் ஃப்ளோ பார்த்துக்காக நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம், டோர்ஸோ இல்லை விண்டோ வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஏர் சர்க்குலேஷன்ன்றது வந்து நடக்கும். இதுதான் வந்து நார்மலான நேச்சுரல் வெண்டிலேஷனுக்கான ஏர் ஃப்ளோ பேட்டர்ன். இது வந்து ட்ரெடிஷ்னல் விண்டோஸ். இப்போ நம்ம நார்மலாகவே யூஸ் பண்ணுறோம் விண்டோஸு. இதுதான் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் விண்டோஸ். அப் அண்ட் டவுன் விண்டோஸ். இந்த விண்டோஸ் வந்து நம்ம ட்ரெயினில் பார்த்துருக்கோம். அப் அண்ட் டவுன் விண்டோஸ் பஸ்ஸில் இது மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி ஓப்பன் டைப் விண்டோஸ் வந்து வீட்டில் இருக்குது. இந்த வெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம்லேயோ கிச்சன்லேயோ இந்த மாதிரி வெண்ட்ஸ் வச்சுருப்போம். இது வந்து ஒரு நார்மலான ஒரு பேசிக்காக எப்படி ஏர் ஃப்ளோ ரைஸ் பண்ணுறது அப்படின்றது. இன்லெட் வந்து ஸ்மாலாகவும் அவுட்லெட் வந்து அதிகமாகவும் இருக்குது அப்படின்னா விண்ட் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அதனால் வந்து ஏர் ஃப்ளோ ரைஸ் ஆகும் அப்படின்றது வந்து ஒரு ரூல். நம்ம ரொம்பவே பேசிக்காக வெண்டிலேஷன்னா என்ன, டைப்ஸ் ஆஃப் வெண்டிலேஷன், அதாவது என்னென்ன டைப்ஸ் நேச்சுரல் வெண்டிலேஷன் இருக்குது, மெக்கானிக்கல் வெண்டிலேஷன் இருக்குது, ஹைப்ரிட்னு இருக்குது. அதில் ஒரு பேசிக்காக அவுட்லைன் மாதிரி பார்த்தோம். நம்ம நேச்சுரல் வெண்டிலேஷன்ன்றது தான் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்தோம். ஏன் அப்படின்னா நம்ம இப்போ நேச்சுரல் வெண்டிலேஷன்ன்றது அதிகம் நம்ம எங்கேயும் யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம மெக்கானிக்கல் வெண்டிலேஷன் போயிட்டோம். ஏன்னா நம்மளோட பில்டிங் ஸ்ட்ரக்சரு, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனு அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து மெக்கானிக்கல் வெண்டிலேஷன்ன்றதுக்கு வந்து நம்ம போயிட்டோம். நேச்சுரல் வெண்டிலேஷனுக்கு வந்து ரொம்ப நம்ம கிடைக்கிறது இல்லை, ஏர் ஃப்ளோ வந்து நமக்கு ஃப்ரீயாக இல்லை அப்படின்றதுக்காக நம்ம மெக்கானிக்கல் வெண்டிலேஷன் போயிட்டோம். லைக் ஏர் கண்டிஷனிங், ஃபேனு, இதெல்லாமே வந்து மெக்கானிக்கல் வெண்டிலேஷனில் அடங்கும். அதை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபேன் எப்படி ஒர்க் ஆகுது, ஃபேன் வந்து எதனால் நம்ம வந்து ஃபேனுக்கு போனோம், நேச்சுரல் வெண்டிலேஷன்லேருந்து ஏன் வந்து ஃபேனுக்கு போனோம், ஏன் வந்து ஏர் கண்டிஷனருக்கு போனோம், ஏன் வந்து பியூரிஃபிகேஷன்ற ஒரு பார்ட் வந்து ஏன் வந்துச்சு, டைப்ஸ் ஆஃப் பியூரிஃபிகேஷன், என்னென்ன ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம், ஏன் வந்து பியூரிஃபிகேஷன்றதே வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆச்சுன்றதை முதற்கொண்டு எல்லாமே வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோஸாக வந்து நம்ம இன்னும் நேச்சுரல் வெண்டிலேஷன் பற்றி வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. நான் வேறு ஏதாவது வெண்டிலேஷனை பற்றி இன்னும் வேறு என்னென்னலாம் உங்களுக்கு டவுட் இருக்கோ எல்லாத்தை பற்றி கேளுங்க. தனித்தனியாக வந்து அதுக்கு வீடியோ. இன்றைக்கி நான் லாஸ்ட்டாக வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்தை வந்து சொல்லி முடிக்கலான்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கி எண்டிங்கில் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கலான்னு ஆசைப்பட்றேன். நம்ம என்னென்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ஆக்சிஜன் வந்து சுவாசிக்கிறோம் அப்படின்னா அது எவ்வளோ % வந்து நம்ம அட்மாஸ்பியரில் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 21% வந்து அட்மாஸ்பியரில் நம்ம நேச்சுரலாகவே வந்து ஆக்சிஜன் 21% கிடைக்குது. அதில் எவ்வளோ நைட்ரஜன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ட்டில் 78% வந்து அட்மாஸ்பியரில் வந்து நைட்ரஜன் இருக்குது. கார்பன் டை ஆக்சைடு வந்து பார்த்திங்கன்னா 0.04% தான் இருக்குது. அதர் கேஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கான் வந்து பார்த்திங்கன்னா 0.93 அந்த அளவுக்கு வந்து இருக்குது ஆம்பியன்ட்டில். இதை பற்றி நான் டீட்டெயிலாக பார்க்கலாம். டாபிக் இது வந்து தனியாக ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தா தான் புரியும். நான் வந்து இதுவும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.